அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துக்குமா. குழந்தைங்களுக்கு உண்டான ரொம்ப சளி பிடிச்சிருக்கிறதுக்கு, ஏன்னா கை குழந்தைங்களில் இருந்து அதுக்கு உண்டான மருந்து தான் நம்ம போட போகிறோம். இன்ஷா அல்லாஹ். இதுக்கு முன்னால் நம்ம சேனலை பார்க்காதவங்க அல்லாஹ்வின் சிறப்பு சேனலை பாருங்கள். ஏன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஓமவல்லியை வச்சு எப்படி நம்ம மருந்து செய்யுங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க இன்ஷா அல்லாஹ் வீடியோக்குள்ளே போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துக்குமா. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி ரொம்ப இருக்குதுன்னு கேட்டிருக்கீங்க. மருந்தெல்லாம் ஊற்றி கேட்கலன்னு இருக்கீங்க. அதுக்கு வீட்டில் இந்த மணிக்கு கை வைத்தியமாக அதுக்கு என்னென்ன சேர்க்குறது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். மஞ்சள் தூள், மஞ்சள் நம்ம முழு மஞ்சள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது தூள் எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன். தேன், சின்ன வெங்காயம், ஓமவல்லி இலைமா. நெஞ்சு சளியை போக்குறதுக்கு ஓமவல்லி இலை குழந்தைங்களுக்கு. இதை நம்ம வதக்கிக்கிடுவோம். 3 மாத பிள்ளையிலேருந்து 5 வயசு குழந்தைங்க வரைக்கும் நம்ம அதை கொடுக்கலாம். ஒரு 3 இலை எடுத்து அது நம்ம வதக்கி, ஏன்னா கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். அதனால் அதில் உள்ள நீர் சத்தை அப்படி இதை வதக்கினோம்னா அதில் உள்ள சாறு இறங்கும். அது கூட சேர்த்து கொஞ்சம் லேசாக வதக்கிட்டு இந்த சின்ன வெங்காயம் குட்டியாக, சின்ன வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் 3 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிடுவோம். 3 சின்ன வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம சாறு பிடிக்கணும். நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கப்பட்டுருச்சு. எண்ணெய்க்குன்னு ஊற்றிடாதீங்கம்மா. சுத்தமான பாத்திரமாக இருக்கணும். சுத்தமான பாத்திரம். நீங்கள் வாட்டுக்கு குழம்பு சட்டி தூக்கி வச்சு வதக்கிடாதீங்க. நல்ல சுத்தமான வடைச்சட்டியில் இந்த மாதிரி இதை நம்ம இப்போ வதக்கியாச்சு. இதை நம்ம இப்போ சாறு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து அது கூட நக்கணும். வதங்கப்பட்டுச்சுன்னா அது கூட நம்ம இதை தட்டை புகையில் ஒரு பிஞ்சு கொஞ்சோன்னு மஞ்சளில் பொடி பண்ண தூள் இதை இப்போ உரலில் போட்டு நம்ம இதை சாறு எடுத்துக்கலாம். நம்ம உரலில் போட்டு இதை நம்ம பயப்பட தேவையில்லை. நன்மை தான் செய்யும், தீமை செய்யாது. நன்மை தான் செய்யும். இதை ஒரு வெள்ளை துணியில் வச்சு வடிகட்டணும். பெரிய இலை இருந்துச்சுனாக்கா ஒரு 5 இலை எடுத்துக்கலாம். கணக்கு இருக்குமா, 5, 3, 7 இந்த மாதிரி கணக்கு இருக்குது. இதை தட்டியாச்சு. போதுங்க. குழந்தைங்க வாசி ஒரு அரை கரண்டி இதில் வரும். அதே அரை கரண்டி இலைக்கு நம்ம தேன் சேர்த்துக்கலாம். அந்த பாருங்க நல்லா சாராகிடுச்சு. அந்த மஞ்சள் முழு மஞ்சள், குழம்பு மஞ்சள் எதுக்கு அந்த இதில் சேர்த்துருக்கோம்னா அது நெஞ்சில் உள்ள சளி குழந்தைங்களுக்கு போக்கும். அது இது கூட நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நல்ல அருமையாக இருக்கும். ஏன்னா இப்போ அதை ஒரு துணியில் நம்ம வடிகட்டி சாறு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம சாறு எடுத்துக்கிட்டாச்சுமா. இப்போ சாறு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க. இதை தட்டுனதை ஒரு துணியில் வச்சு, நைஸ் துணி, வாயல் துணியில் வச்சு வடிகட்டி இதை புளிங்க. இதை என்ன செய்யுங்க, பிள்ளைக்கு இந்த மருந்தை கொடுத்துட்டு தலையை 3 தவணை, குழந்தை தலையை 3 தவணை சுற்றி, ஏன்னா முச்சந்தியில் போட்டுருங்கம்மா. அதனால் நான் சொல்கிறேன் நல்லா அப்படி ஒரு கேட்கும் உங்களுக்கு. மருந்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா குழந்தையா இருக்கே, நம்ம டாக்டர் ஆலோசனை பண்ணிக்க நீங்கள் சொன்னதுனால கேட்டனால இது அப்படியாப்பட்ட ஒரு மருந்து. இது உங்களுக்கு இருக்கு பார்த்தீங்களா. 3 மாத குழந்தைங்களில் இருந்து இதை நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இது அந்த அளவுக்கு நம்ம தேன் இது கூட சேர்த்து, தேன் இது கூட சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம இது தேன் குடிக்காமையும் குடிக்கலாம். கொஞ்சம் 1 வயசு பிள்ளை 2 வயசு பிள்ளைன்னா நம்ம அப்படியே சும்மா ஊற்றி விட்டுறலாம். அந்த பிள்ளைங்களுக்கு அது ஒரு மாதிரியாக இருக்கும். அப்படின்றதுக்காக தாய்ப்பால் தானே குடிக்குதுங்க. அதனால் இந்த இதை விட்டு நம்ம ஊற்றி விட்டு நம்ம காலையில் ஒரு சங்கு, மத்தியானம் ஒரு சங்கு, ஒரு 5 மணியை போல் ஒரு சங்கு 3 நாளைக்கு அப்படி இங்கே கொடுத்தீங்கன்னா
தொடர்ச்சியாக வந்து அந்த நெஞ்சில் உள்ள சளிக்கட்டு வந்து கண்டிப்பான முறையில் இறங்கி பிள்ளை வந்து நல்லா தூங்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து நல்லா ஒரு இதாக இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.